நான் இந்த கப்பீஸ் வாங்கி 2 மந்த் ஆகுது. 4 டைம் இதுவரை குட்டி போட்டுருச்சு. ஒவ்வொரு பேட்ச்லயுமே 20 குட்டி கிட்ட மினிமமா கிடைக்கும். இந்த டப்புல பாத்தீங்கன்னா 3 பேட்ச் குட்டிங்களை வளர்த்துட்டு இருக்கேன். கப்பீஸ் வாங்கும்போது கொரியர்ல வரும்போதே கிடைச்ச ஃபர்ஸ்ட் பேட்ச் குட்டிங்க. இது ஃபுல் ரெட் கலர்ல செம்மையா வளர்ந்துருச்சு பாருங்க. இது ஒரு மேல் கப்பி. இதோட சைஸ்ல இருக்க கப்பிலாம் ஃபர்ஸ்ட் பேட்ச் குட்டிங்க தான். இந்த ஃபிஷ்ஷுமே மேல் தான். ரெட் கலர்ல ஃபுல்லா வந்திருக்கு பாருங்க. இந்த ஃபிஷ் ஃபீமேல். வாலில மட்டும் ரெட் கலர்ல வந்திருக்கும். மீதி இருக்க எல்லா குட்டியுமே செகண்ட் தேர்ட் பேட்ச் குட்டிங்க. இந்த வாலில இருக்குது 4வது பேட்ச் குட்டிங்க. இப்போ 2 வாரத்துக்கு முன்னாடி கிடைச்சதுங்க. இதுக்குமே ஓரளவு கலர் வந்திருக்கு.